சாஃப்ட் காட்டன் சம்மருக்கு வேணும்டா நல்ல கொஞ்சம் ஹை ரேஞ்ச் காட்டன்ஸ் கொடுங்க, அழுத்தமாக இருக்கிற மாதிரி வேணும்னு கேட்டிருந்தீங்க இல்லையா. 1130 பட்ஜெட்டில் நம்ம வந்து இன்றைக்கி கொஞ்சம் சாரீஸ் நம்ம ஓப்பனில் பார்த்துடலாம். ஷாப் வந்தீங்கனாலும் எடுத்துக்கலாம். பியோர் சந்தேரியோட டிசைன்ஸில் காட்டன் வந்திருக்குங்க, அதான் மெயின் மேட்டர். இந்த மாதிரி உங்களுக்கு முந்தி இப்படி வந்துடும் சரிங்களா. அண்ட் ப்ளவுஸ். ஸோ திஸ் இஸ் த ப்ளவுஸ் சரிங்களா. பியோர் சந்தேரியில் எப்படி வருமோ அது போலவே ப்ளவுஸ் வித் பார்டர் வந்துடும். டிசைன்ஸ் பார்க்கலாம்.